டாடா மான்சா வண்டி எடுத்துருக்கோம். அண்ணன் கிட்ட பிஸ்மில்லா காசு சித்திக்கு அண்ணன் கொடுத்தாரு. நல்லா இருக்குது. இப்போ நாங்கள் ஒரு 7 மணிக்கு பார்த்தோம். இப்போ வீடியோ பார்த்த உடனே பக்கத்தில் போலூர் பக்கத்தில் பார்த்தா ஒரு மணி நேரத்தில் வந்துடும் சொன்னோம். அந்த ஒரு மணி நேரத்தில் 8 மணிக்கு வந்தோம். 9 மணி ஆன் பண்ணிங்களா? ஆன்ல தான் இருக்குது. 8 மணிக்கு தான் வந்தோம். 9 மணிக்கு முடிச்சிட்டோம். நல்ல ரேட்டு நல்லபடியாக பண்ணி கொடுத்தாரு. வண்டியை நல்லா தெளிவாக இருக்குது. டாக்குமெண்ட்டும் பர்ஃபெக்டாக இருக்குது. எந்த குறையும் கிடையாது. அண்ணன் ரொம்ப தன்மையாக நடந்துட்டார். வந்தவொடனே பார்த்த உடனே பிடிச்சது. சரி பக்கத்து ஊருன்னு பார்த்துட்டு கொஞ்சம் நல்லபடியாக வண்டி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லபடியாக கொடுக்குறோம். நல்ல வண்டி அருமையாக இருக்குது. எந்த குறையும் கிடையாது. வாங்க பிஸ்மில்லா காசு வாங்க, எல்லாருமே வண்டி எடுங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். நாங்கள் பிஸ்மில்லா காசுன்னு பேசுகிறேன். இது ஒரு 3 மணிக்கு வீடியோ போட்டேன் நான். ஆனால் போட்டோடனே இவர் அப்போயே ஃபோன் போட்டார். கொஞ்சம் வெளியே இப்போ வந்தார். 8 மணிக்கு வந்தார். இவர் வண்டி இது சேல் ஆகிடுச்சு. டாட்டா மான்சா இப்போதைக்கு என்கிட்ட இல்லைங்க. இந்த மான்சாவை நம்பி யாரும் வந்துடாதீங்க. இந்த வண்டி கொடுத்துட்டேன். இதுக்கு முன்னே 2 பேர் கால் பண்ணிங்க சென்னையிலேருந்து வரேன்னு. இப்போதைக்கு இந்த வண்டி இல்லை. ஏன்னா நம்பர் எனக்கு தெரியல. நிறைய கால் வரனால நான் ரிட்டர்ன் ஃபோன் போட்டு சொல்ல. அதனால ஷோல்டர் வீடியோ போடுறோம். வண்டி தெளிவாக இருந்துச்சு. இதுமாதிரி நிறைய வண்டி நம்மள்ட்ட வரும். அது போடுறோம். நேரில் வந்து பார்த்து கட்டுங்க. யார்ட்டையும் நான் ஃபோனில் காசு வாங்கிறதில்ல. நேரில் வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா கேஷ் கட்டி ஏற்றுங்க. நன்றி. ஓகே, நன்றி.